ஜாலியா இருக்கணும். அதனால லாங் லிவ் ஹாப்பி லைஃப் மெரிடே. ஸ்லைம் வச்சு என்னென்ன பண்ணுவீங்களா? தோசை கல். இப்படி திரும்பி பண்ணுங்க. பண்ணிக்கவா? இது என்னது? ஸ்லைம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லாவே இல்ல. ஏசிக்குதா? செயின் செய்யுங்க. செயினா? அப்பா மூடி போட்டு இது செய்ய போறோம். அப்பா எறும்பு விளையாட்டு விடுங்க. எறும்புப்பா. இது என்னது? ஸ்லைம். இல்லை என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க ஸ்லைம் வச்சு? இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கிளிக்கு பசிக்குதா? ரெடி ஏறிட்டாச்சு. காட்டுங்க. நெல்லம் மடிக்கோ செய்கிறேன். செஞ்சாச்சு. இந்தா சேப்புப்பா. வேற ஷேப் செய்யுங்க. வேற ஷேப் என்ன? செயின் மக்கிலியோ. இந்தாங்க. சரி தாங்கப்பா. நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? அது கிடைக்குது. அப்ப நீங்க அது பெண்ணையவே கூடாது, அப்படியே வச்சுக்கணும். அது என்னடா? அது தோசை. அது இல்லப்பா, மிங்கி தோசை செய்யவா? பேதத்தா எனக்கு செய்ய தெரியாதே. வேறது பண்ணு. வேதையா? அப்புறம் இந்த முடித்தி செய்யுது. முடித்தி ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா. சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோ